வணக்க மக்களே, உங்கள் கூத்தன்குழி மீனவன். இப்போ வந்துக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 2 பசங்க, நம்ம ஊர் பசங்க தான். அந்த ரோட்டு நீளத்துக்கு வலையை விரித்து நீட்டி வச்சுக்கிட்டு எதுக்கு குத்த வச்சு இருக்காங்கன்ட்டு கேட்டிங்கன்னா, ஒரு பறவையை பிடிக்கிறதுக்காண்டி தான் இருக்காங்க. அந்த பறவைக்கு பேர் தான் நம்ம ஊரில் வானமாடி. பார்த்துருங்க, மழை டைமில் தான் அது கீழே இறங்கும், மற்றபடி அது மேலே போயிடும். அப்படியே வானத்தில் பறக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு மழை டைமில் கீழே இறங்கும் போது நம்ம ஊரில் வலையை விரித்து வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு ஒரு ஸ்டைலாக பிடிப்பாங்க பாருங்க. இப்போ அது தரையோடி ஒட்டி வலைக்கு மேலோடி போகும்போது அப்படி சுருட்டி பிடிச்சிருவாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. அது வந்துக்கிட்டு வரும்போது பிடிப்பாங்க. சுற்றி விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. கரெக்டாக அந்த டைமிங்கில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த பறவை வந்துட்டு ஆட்கள் இருக்கிறத பார்த்து தான் ஒரு சில டைமில் வரும். ஒரு சில டைமில் வந்துட்டு கவனிக்காமல் வந்துடும். அந்த டைமில் சுருட்டிடுறோம். ஆட்கள் இருந்தால் வராது. ஒருத்தர் எந்திரிச்சு போன உடனே அது கரெக்டாக இங்கேருந்து பார்த்து வந்துடும். பார்த்துருங்க. அப்படி 2 இது போனதுக்கு அப்புறம் 3வது இது வரும்னு சொல்லிட்டு வேகமாக அவன் ஓடி வந்துட்டு இருக்கான். ஒன்று போச்சு. இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ இன்னொன்று வந்து மாட்ட போகுது. கவனமாக பாருங்கள். இந்த டைமில் தான் மாட்டும். கவனமாக பாருங்கள். இப்போ வரும், டக்குன்னு அப்படி சொல்லிட்டு அடிச்சிருவாங்க. அண்ணா மாட்டிக்கிட்டு பாருங்க. மாட்டிக்கிட்டான் விட்டுறாங்க. ஓடி வந்து எடுக்கிறானா, பிடிச்சிட்டான் பாருங்க. சின்ன பையன் அதை பிடிச்சிப்பா அழகாக காட்டுவான் பாருங்க. இதுக்கு பேர் தான் வானம்பாடி மக்களே. இது வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பிடிச்சி கொல்ல மாட்டாங்க, சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் நேரம் கையில் வச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே விட்டுருவாங்க. சின்ன பசங்க தானே, எதையுமே கொல்லலாம் மாட்டாங்க. அது வந்துட்டு அப்படியே திருன்னு முழிச்சிட்டு இருக்கும். இதை கையில் வச்சு வளர்க்கவும் செய்யலாம். இதுக்கு இறை வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஈசல், அதை கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவோம். அந்த ஈசலை பிறக்கிறதுக்காண்டி தான் இது கீழே இறங்கும். முக்கியமாக மழை டைம்களில் அந்த ஈசல் எடுக்கிறதுக்காண்டி தான் முக்கியமாக கீழே இது இறங்கும். பார்த்துருங்க மக்களே. இதுக்கு ஈசல் தான் உணவு மக்களே. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.